ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம லினிங்கோட சூப்பர் ஃபோர்ஸ் 84 பேட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதோடைய அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பில்லு கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபுல் கவர். இதில் நான் 2 வேரியன்ட் பார்த்தேன். இதில் ஒன்று ஒயிட் இருந்துச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி பிளாக் வாங்கலான்னு தான் பார்த்தேன். பட் ஆனால் இது வாங்க வேண்டியதாக போச்சு. பேக் பார்க்க நல்லா இருக்கு, கலராக இருக்கு, ப்ளூ கலரில் லினிங் சிம்பிள். என்னையும் சேர்த்துக்க. ஓகே, ஓ இது அவ்வளோதானா? ஓப்பனிங் ரொம்பலாம் ஓப்பன் ஆகுது போல. இதுதான் பேட். Li-Ning Super Force 84. அதான் கைஸ், இதுதான் பேசிக் லுக்கே. இந்த பேட் வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கும், ஐசோமெட்ரிக் இல்லை. இதோடைய வரும்போதே ஸ்ட்ரிங் கொஞ்சம் பரவாயில்ல. பட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும்னாக்கா BG65 அந்த மாதிரி எதனா நீங்கள் கெட் மாற்றிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. பாடி பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இதோடைய நெக்கு வந்து சிங்கிள் நெக்கு தான். இதோடைய க்ரிப்பு வந்து S2 சைஸ், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லார்ஜ், எக்ஸ்ட்ரா ஸ்மாலுன்னு சொன்னாங்க. கைக்கு கொஞ்சம் அடக்கமாக வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது பேட்டு. இது ஓவரால் ஹைட்டே வந்து இது 27 இன்ச்சு. இதோடைய வித்து வந்து 22 mm. நைஸ் பேட். ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒயிட்டோட பிளாக் நல்லா இருக்கும் எனக்கு தோணுது. ஓகே, இதை நான் உங்களுக்கு க்ளோஸ் லுக் ஒன்று காட்டுறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். தென் இந்த பேட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
பாடி இந்த பேட்டோடைய பாடி பொறுத்தவரை இது வந்து ஃபைபர் பாடி, கார்பன் ஃபைபர் மெட்டீரியல்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த பேட்டை வாங்குறீங்கன்னாக்கா மெயினாக உங்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் கூட வச்சுக்கோங்க. எக்ஸ்பர்ட்டுன்றதை விட பேட்டை பற்றி நிறைய தெரிஞ்சவங்களே இருப்பாங்க உங்கள்கிட்ட. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு தடவை கேட்டுட்டு நீங்கள் வாங்கலாம். மெயினாக நீங்கள் பேட்டை பார்த்துட்டு அதில் வந்து உங்களுக்கு கியூஆர் கோட் கொடுத்துருப்பான், தென் அதோடைய ஸ்டிக்கர் லோகோ கொடுத்துருப்பான். அந்த லோகோ இல்லைன்னா நீங்கள் வாங்காதீங்க அதை ப்ளீஸ். இது மஸ்ட். ஏன்னா ஃபேக் நிறையாவே இருக்குது, அது நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாது. ஓகே, இதோடைய ப்ரைஸை பொறுத்தவரை இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் 1500 கிடைக்குது. இது வந்து நான் பார்த்த வரை 2 வேரியண்ட்டில் கிடைக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டில் கிடைக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க.